ஹலோ மக்களே, வெல்கம் டு குயின் ஆஃப் சஸ்பென்ஸ் யூடியூப். நம்ம டெய்லி அப்டேட்ஸ் நீங்கள் பார்க்க நினச்சிங்கன்னா குயின் ஆஃப் சஸ்பென்ஸ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்இடி டிஜிட்டல் அலாரம் கிளாக். இந்த அலாரம் கிளாக்கோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இதை வந்து நம்ம 4 ஃபோட்டோஸ் வந்து கஸ்டமைஸ்டாக பிரிண்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சோம்னா அவங்க கூட இருக்க மெமரிஸ், கஸ்டமரோட ரெக்குவயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி தர முடியும். இந்த அலாரம் கிளாக் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பேட்டரி பவரில் ஒர்க் ஆகுது. இதுக்கு வந்து 4 பேட்டரிஸ் தேவைப்படுது. இந்த அலாரம் கிளாக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே ஃப்ளாஷ் ஆகிற வாட்ஸ்அப் நம்பர் இருக்க உடனே வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் அந்த ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்னும் மோர் அண்ட் மோர் அப்டேட்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜ் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன்.